நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, 1,00,000 பிசி பில்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த பிசியா இதுன்னு சொல்லிட்டு நெறைய பேர் கேட்பீங்க. அதுக்கான ஆன்சர் வந்து நான் ஃபுல் வீடியோல தரேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு பெஸ்ட்டான ஷாப் வேணும் பிசி பில்ட் பண்றதுக்கு. மத்த கடைய காட்டிலும் இந்த கடையில வந்து ரேட்டும் கம்மியா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? அதுக்கான ஆன்சரும் அந்த ஃபுல் வீடியோல தான் தரப்போறேன். அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஷார்ட்ஸ் எதுக்கு அப்படின்னு நெறைய பேர் கேட்பீங்க. ஃபுல் வீடியோ வந்து யாருமே மோஸ்ட்லி வாட்ச் பண்ண மாட்றீங்க. அந்த வீடியோல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் இந்த ஒரு ஷார்ட்ஸ். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பீஸ் பில்டு வீடியோவும் போட போகிறோம். என்ன ப்ராசஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன மதர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இது அதுக்கான ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் தான். சப்போஸ் நீங்கள் யாராவது பீஸ் பில்டு பண்ணணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து யூடியூப்லேருந்து வரக்கூடிய அமௌண்ட் வச்சு வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்கும். எல்லாத்துக்கான ஆன்சர் நான் அந்த ஒரு ஃபுல் வீடியோவில் தர போகிறேன். மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள்.